ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு dakshi vlogger. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எங்களை லவ் பேர்ட்ஸோட 4வது முட்டை வீடியோ. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எங்கள் லவ் பேர்ட்ஸ் ஒரு முட்டையாக போடுதுங்க. இப்போ எங்கள் வீட்டில் 4 முட்டை வந்துருச்சு. அதை பற்றின வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் லவ் பேர்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன சாப்பாடுலாம் போடுறோங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறோம் பாருங்கள். எங்கள் லவ் பேர்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு நாங்கள் தினை கொடுக்குறோம். கேரட்டு துருவி போடுவோம். கேரட்டை ரொம்ப ஆசையாக சாப்பிடுவோம். அப்புறம் எல்லா வகையான கீரையும் கொடுக்குறோம். கீரையை நாங்கள் சின்ன சின்னதாக நறுக்கி போடுவோம். அது அழகாக வந்து கொத்தி கொத்தி சாப்பிடும். இங்கே பாருங்கள், எங்கள் 2 லவ் பேர்ட்ஸும் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ, பை பாய்.